மாயவநாதன் ஒரு கவிஞர், அவரை நான் எப்போ ஒரு தடவை பொள்ளாச்சி போனப்ப சந்தித்தேன். எனக்கு வந்து சிவாரசுகளாக நான் எடுத்துக்க மாட்டேன். ஒருத்தர்கிட்ட பேசி ஒரு 10 நிமிஷம் பேசி அவர்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செலவு பண்ணிப்பேன். ஒரு இன்ஸ்டன்ட்டுக்கு அப்புறம் இந்த புத்தி வந்தது எனக்கு. முன்னே அந்த புத்தி இல்லை. ஏன்னா பட்டுக்கோட்டையை மிஸ் பண்ண தெரிஞ்சு இதனால். இந்த பட்டுக்கோட்டை இன்ஸ்டன்ட்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் யார்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுகிற பழக்கம் எனக்கு அன்னையிலேருந்து தோணிச்சு. அதை செஞ்சுட்டு வந்தேன். மாயவநாதன் ஒரு கவிஞர் இப்படி தான் நான் வர சொன்னேன் பாட்டு எழுதுறதுக்கு. அவர் வந்து படித்தால் மட்டும் போகல, தண்ணீரை பற்றி தேனிருக்கிற ஒரு பாட்டும் எழுதினார். பட் இந்த பாட்டு கூட அவருக்கு சிச்சுவேஷன் சொல்லி கூட மெட்டு போட்டு கொடுத்தேன். அதுக்கு அவர் சரியாக வரலை. ஸோ மெட்டு போட்டு கொடுக்கும்போது சரியாக வரலைன்ற பாவம் நமக்கு கிடச்சிது. நமக்கு அதை என்ன உதிச்சுன்னு வச்சுங்க. உடனே என்ன பண்ணணுன்னாக்கா அவங்கள வார்த்தை எழுத சொல்லி அந்த வார்த்தைக்கு மெட்டு போடணும். அது மெட்டுக்கு பாட்டா பாட்டுக்கு மெட்டான்னு கண்டுபிடிக்காத அளவு இருக்கணும். அதான் அந்த பாட்டு. இதழ் மொட்டு விரிந்திட முத்து விளைந்திடும் சித்திர பெண் பாவை, கண்பட்டு மறைந்தனை விட்டு பறந்திடும் காரணம் தான் யாதோ. இங்கு கோபமும் வரலாமோ, முகம் குங்கும நிறமாமோ. சொன்னை மறந்தவர் என்னை மறந்தவர் யார் என்ன தெரியாதோ. வர தாமதம் எதனாலோ, அது காதலில் குணமாமோ. இளம் தென்றலில் மனமாவாள், அள்ளி கொண்டதும் பேயாவாள், நான் வந்ததும் பனியாவாள், ஏன் இன்றவள் பகையானாள். மலருக்கு கோபமும் வருமோ, அந்த வானுக்கும் நிலவுக்கும் பகையோ, அதை கண்டது யார் என்ன கதையோ. இதழ் மொட்டு விரிந்திட முத்து விளைந்திடும் சித்திர பெண் பாவை, என்னை கண்டதும் வந்து குழைந்திட நின்றவர் கவிஞனின் உறவாமோ. இங்கு கோபமும் வரலாமோ, வர தாமதம் எதனாலோ. அந்த வள்ளுவன் குரல் போலே அவள் வகை கொது சுவையாவாள், கரும் கல்லினில் மனமாமோ, என்னை கண்டதும் இழகாதோ. அன்பு தழைக்கிற இடன மனமோ, நெஞ்சில் நினைப்பதும் இனிப்பது எதுவோ, கொஞ்சம் நெருங்கிட நெருங்கிட துணிவோ. மனம் பொத்து நடந்தது நித்த உள்ளங்கனில் வைத்தது நெறியாகும்.
இளங்காவியம் அரங்கேறும் சென்றல் காதியில் சோரம் பாடும் ஆஹா ஆஹா ஆஹா